இப்போ வராரியா பிசி பாஸ். சாரிடா. ஓபிடில இருந்து வெளியே வரவே முடியல. பரவாயில்லடா, இந்த ஸ்வீட் எடுத்துக்கோ. லவ்லிடா. இதே கனவு தான் நம்ம எல்லாரும் கண்டோம். ஃபைனலா நீ ஒருத்த முதல் அடி எடுத்து வச்சு உன்னோட சொந்த கிளினிக்கை ஓபன் பண்ணிட்ட. அதுவும் இவ்ளோ பெருசா. ஆமா, பெரிய லோன் எடுத்திருப்பான் சுதீர். லோனா? லோன் இல்லடா, இப்படி வா. என் ட்ரூ ஃப்ரெண்டு கிட்ட இன்வெஸ்ட் பண்ணு. எனக்கு தேவைப்பட்டப்போ 50 லட்சம் கையில கிடைச்சது. ட்ரூ ஃப்ரெண்ட்னா கண்டிப்பா மார்கதர்சி தான். டேய் சுதீர், எப்படிடா இருக்க? அங்கிள், பிராக்டிஸ்லாம் எப்படி போகுது? வந்த அங்கிள். மார்கதர்சி சிட் ஃபண்ட்ல நான் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்னைக்கு என் சொந்த கிளினிக் ஆரம்பிக்கிற கனவு நனவாயிடுச்சு. மார்கதர்சி